நண்பர்களே வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் கோயம்புத்தூர் உக்கடம் பேட்ஸ் மார்க்கெட்டில் என்னென்ன பேட்ஸ் இருக்குது, அதே போல் அதனுடைய விலை நிலவரங்கள் என்ன, நம்ம கொடுத்தா என்ன விலைக்கு எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி ஃபுல்லாக தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோவில் போய் தெரிஞ்சுக்கலாம். இந்த மார்க்கெட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உக்கடத்தில் பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. ஸோ அதிலேருந்து ஒரு 500 மீட்டருக்குள்ளே தான் மாநகராட்சி பில்டிங் இருக்குது. அந்த இடத்துல இந்த மார்க்கெட் இருக்குது. ஸோ இதில் எல்லா விதமான பேட்ஸும் கிடைக்கும். சீசனுக்கு ஏற்றாப்ப அதிகமாகவே கிடைக்கும். அதே போல் இங்கே மெயினாக பிஞ்சஸ்ஸு, ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸு, அப்புறம் பஜ்ஜீஸு, புறா இந்த மாதிரி ஐட்டங்கள் அதிகமாகவே கிடைக்கும். அதே போல் இதில் எல்லா அசசரிஸும் கிடைக்கும். பேட்ஸுக்கு தேவையான ஃபுட்டுமே கிடைக்கும். ஸோ தேவைப்படுறவங்க வாங்கிக்கிடுங்க. இப்போ காக்டைல் கிரேலாம் பார்த்திங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட எடுக்கிறது 400 ரூபாய்க்கு தான் எடுக்கிறாங்க. ஸோ விலை ரொம்பவே விழுந்துருச்சு. பட் அவங்க விற்கிறது 1000 ரூபா பக்கம் சொல்கிறாங்க. ஸோ பார்த்து நல்ல பீஸ் இருந்ததுன்னா பார்த்து எடுத்துக்கோங்க. புறாவெல்லாம் பார்த்திங்கன்னா 100 ரூபாயிலேருந்தே ஸ்டார்டிங். ஸோ ஒவ்வொரு வெரைட்டிக்கு ஏற்றப்ப புறாவுடைய ரேட்டு இருக்குது. எல்லாமே இங்கே புறா அதிகமாக இருந்தது. கவுடாலேருந்து ஃபேன்சி புறா எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்ம சொன்ன மாதிரி 100 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பிஞ்சஸ் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இப்போதைக்கு 75 ரூபாய்க்கு தான் எடுக்கிறாங்க. அவங்க ஒரு பிஞ்சஸ் 100 ரூபாயிலேருந்து 150 ரூபாய்க்கு வர சேல் பண்ணுறாங்க. அதே போல் இப்போ நம்ம இந்த உக்கடம் மார்க்கெட்டில், இந்த பேட்ஸ் மார்க்கெட்டில் பார்க்கும்போது கேரளாவிலேருந்து நிறைய பேர் இங்கே வாங்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா எல்லாமே மலையாளத்தில் தான் இங்கே பொருள் வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க தான் இப்போதைக்கு கை கொடுக்குற மாதிரி தெரியுது இந்த மார்க்கெட்டுக்கு. ஏன்னா நம்ம ஆட்கள் யாருமே இப்போ எல்லாருமே ப்ரீடர் ஆகிட்டாங்க. நம்ம ஆட்கள் எல்லாருமே அதுதான் பிரச்சனை. தமிழ்நாட்டில் எல்லோரும் ப்ரீடர் ஆகிட்டாங்க. அதர் ஸ்டேட்டில் உள்ளவங்க தான் இப்போதைக்கு கொஞ்சம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இன்னுமே இது இன்னும் 2-3 வருஷம் ஆகும். அதாவது ஒரு நேரத்தில் தினை 30 ரூபா 40 ரூபா இருக்கும்போது காக்டைல் விலை ஒரு பீஸ் 1500 ரூபா 2000 ரூபா இருந்து சாதாரண லூட்டினோ 2000 ரூபா வரை போச்சு. இப்போது தினை விலை நம்ம சாப்பிட்ற அரிசியை விட அதிகமாகி போச்சு. கிட்டத்தட்ட 80-90 ரூபா போச்சு ஒரு கிலோ தினை. ஆனால் பேட்ஸோட விலை இப்போதைக்கு லூட்டினா 500 ரூபாயிலேருந்து 600 ரூபா தான் எடுக்கிறாங்க. அதுவுமே எடுத்தாலே போதுங்கிற நிலைமைக்கு நம்மளை ஆக்கிடுறாங்க. அந்த அளவுக்கு யாருமே கொண்டு வராதிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ மார்க்கெட்லலாம் பார்த்திங்கன்னா இப்போ வரைக்கும் அவங்க எடுக்கிறது 500லேருந்து 600. ஆனால் அவங்க விற்கிறது 1200 ஒரு பீஸ். அவங்க அந்த ரேட்டில் தான் விற்றுட்டுருக்காங்க. ஏன்னா அவங்க கடை வாடகை கொடுக்கணும், சம்பளம் கொடுக்கணும், அதே போல் அதுக்கு தீனி போடணும். சிலது மார்க்கெட்டுங்கிறதுனால நோய் வாய்ப்பட்டு இறக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு சீக்கிரமாக அது மூவ் ஆயிடுச்சுன்னா ரேட்டு தான் அவங்களுக்கு நல்ல விலை தான். பட்டு வச்சு கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா எப்படினாலும் கொஞ்சம் அவங்களுக்கும் செலவு இருக்குது. ஸோ அதனால தான் அந்த ரேட்டு விற்கிறாங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே போல் கூண்டுகளும் எல்லா டைப்லேயும் இருக்குது. ஒவ்வொரு பேட்ஸுக்கும் ஏற்ற மாதிரி கூண்டு வச்சுருக்குறாங்க. ஸோ தேவைப்படுறவங்க கூண்டு கலெக்ஷனை பார்த்து வாங்கிக்கிடுங்க. ஸோ லவ் பேர்ட்ஸ் நம்ம கொடுத்தோம்னா 100 ரூபாய்க்கு எடுக்கிறாங்க ஒரு பீஸு. அதே இது அவங்க ஒரு பேர் 250 ரூபாய்க்கு சேல் பண்ணுறாங்க. பிஞ்சஸ் அதே ரேட்டில் தான் 200லேருந்து 250 ரூபாய்க்கு சேல் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஒவ்வொரு வெரைட்டியும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. ஜாவா 1000 ரூபா 1000 பக்கம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ இதுதான் உக்கடம் பேட்ஸ் மார்க்கெட்டுடைய நிலவரம், இப்போதைக்கு உள்ள நிலவரம். யாருக்காவது வாங்க விற்க உக்கடம் பேட்ஸ் மார்க்கெட்டை அணுகவும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இதே போல் விலை நிலவரங்களை அப்பப்போ தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.